சிக்கன் பிரியாணி. ஆயில் சோம்பு பட்டை கிராம்பு பனி மூட்டம் மாறலாமா இன்னும் மாறலாமா. கல்யாணம் ஆயிடுச்சுங்க, காமெடியெல்லாம் பார்த்து போடுங்க, செதற விட்டுறாதீங்க காமெடியா. வெங்காயம் பயமா இது கடிச்சிட. உன்னால என்ன ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன் தெரியுமா? எனக்குள்ள போடு போட இருக்குல்ல, அதான் இங்க வெளிச்சம் இருக்குல்ல லைட்டிங். பச்சை மிளகா போட்டாச்சு. சொல்றதுக்கு எப்படிங்க இருக்கு? நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கு. கொஞ்சம் பக்கத்துல போய் குப்பர் போடுங்க. அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. அப்படியே பேக் வாங்க, அப்பதான் தீ பிடிக்கும் பின்னாடி. சும்மா எல்லாம் நோண்ட கூடாது ப்ரோ. ஆனா ஏன் பனியில ஏன் எல்லாத்துக்கும் வேர்க்குது? பனி தூரல்லாம் அப்படியே வந்து இஞ்சி பேஸ்ட் வேற மாதிரி. தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கறல? என்ன கருப்பாகி பிளாக் சிக்கன். இதுல கொஞ்ச நேரம் வெளியில இருந்தா கொடுறோம் உனக்கு என்னப்பா நீ பைத்தியம். ஒரு கை மல்லி, ஒரு கை புதினா, ஒரு கை தான் கை கொஞ்சம். 2 கையில் ஒருத்தருக்கு, அதனால 2 கை. அப்ப இந்த கையில போடலாம், பீச்சா கையில் போடக்கூடாதுங்க. தப்புங்க அது. ஒரு கிலோ கொஞ்சம் வைங்க கொஞ்சம் வைங்க கொஞ்சம் வைங்க. ஆளு பக்கமா இருக்கேன். கை மாத்திரம் நல்ல 360 நல்லா இருக்குங்க. 360 போட்டு தான் லாஸ்ட் காசு சுத்திருச்சு வீடியோ பார்த்து. ஏய் இங்க வா என்ன பண்ணலாம்? என்ன டைலாக்னா? என்ன டைலாக்? டேய் சம்மரை வந்து சம்மரை கொண்டாடுங்க. ஓகே. விண்டர்ல வந்து விண்டரை கொண்டாடுங்க. சரி. சீரகத்தூள் மிளகாத்தூள் இல்ல சால்ட் போட்டுக்கலாம் தேவையான அளவு. கருகுதடா மினிச்சு தண்ணியை ஊத்து. சிக்கன் போடுறோம். போதுங்க, இருங்க 2 நிமிஷம் தானே தலை சுத்தும். அது இருங்க, ஆஃப் பண்ணணும்ல. நெருப்பு கோழியா இருக்குமோ? நெருப்பு கோழியா? நெருப்பு கோழி நெருப்பு கோழி. வழக்கமாக இந்த முறையில் தான் அளவு இருக்கும் தண்ணியை. எவ்வளோ அளவு நீட்டு தண்ணி? 1 கவரா 2 கவரா? 3 கவர். 3 கவர். கோழி எண்ணெயில் வந்து போகும். என்னங்க சட்டையில் பனிக்குள்ளே ஈரமாயிடுச்சு. நம்ம என்ன பண்றது? ரொம்ப குளிரும். இங்கெல்லாம் குளிரும். பனியில் பார்த்து தடிக்கிட்டு தீக்குள்ள வந்து என்னதுக்காக அடுத்த மாதம் கல்யாணத்தை வச்சுட்டு. ஆமாம். ஐயோ, ஸோ தண்ணி பஞ்சம் இருக்கனால கொஞ்சம் பார்த்து யூஸ் பண்ணுங்கள். கர்நாடகா தானே? உப்பு பார்த்துடலாம். இது சரி பாரு. என்னது? ஆக்சுவலாக என் கையில் தான் உப்பள்ளி போட்டேன்னா அதனால உப்பு ஜாஸ்தி தெரியுது. என்னால் குளிக்கலன்னு சொல்லு. அப்படி பக்கத்தில் போடு. கொஞ்சம் மூட சிக்கன் வேக இருக்கு, கொஞ்சம் மூட வச்சுக்கலாம். சரியா? வாங்க போகலாம். ஆனால் இதுதான் கொஞ்சம் பயமான சாட்டாக இருக்கு. பனிக்கு எப்படி பனி விட்டிருக்குன்னு பார்த்து என்ன சொல்கிறதுனே தெரியல. அடிக்கிற பனிக்கு அடிக்கிற மணிக்கு வேர்த்து கொட்டு. பயமா இருக்கப்பா. நான் இது டிப்யூட்டி படிக்கிறேன். ஒளிஞ்சு நின்று போனது லைட் அந்த மாதிரி. பூத் பங்களா அதாவது பங்களாவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10 வருஷம் யாருமே போகல. கொஞ்சம் சத்தமாக பேசுகிறேன். ஹரப்பன் மொகஞ்சதார காலத்துல இருந்தே நான் இங்கே பாருங்க ஃபேனே போடாமல் சுற்றுது. నా కోసం శుద్ధ ధన్యాసి రాగంలో ఒక కీర్తనం పాడగలరా? யார் பார்த்து அந்த ரூம்ல ஃபோன் பேசுறது? నేనేరా చంద్రముఖి. என்னங்க துணியெல்லாம் காயுது. ஏங்க பேய்ங்க அது. பேய்ட்டு போய் பேச்சுவார்த்தை நடத்திட்டீங்க. அச்சச்சோ நான் என்ன பண்ணுவேன் பெருமாளே. யாரோ எழுதியிருக்காங்க ஃபர்ஸ்ட் புக்கிங் டிசம்பர். ஐயோ வேண்டாம், இது ஆஃப்ல இருக்கு.
லைட் ஆஃப் பண்ணிக்கோ. லைட் ஆஃப் பண்ணு. இப்ப நான் ஆன் பண்ணேன். பரவாயில்ல, உண்மையாவே பைத்தியம் போயிட்டேன். எப்படிங்க போனை கருதி கனெக்ஷன் வச்சு அந்த காலத்திலே வைத்தியில சிக்கன் வந்துருக்கோம். சிக்கன் கறி எடு வினித்து. இல்லைவா வந்திருக்கும், ஆய் வந்திருக்கு. ஆயா ஆகிங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் வருவீங்க. அது பாலடைஞ்ச சைக்கிள் ஒன்று இருக்குங்க. பாலடைஞ்ச சைக்கிள் ஏங்க அது கவர்மெண்ட் கொடுத்தது. சும்மா இருங்க. சைக்கிளை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க. பாலடைஞ்ச சைக்கிள் இல்லை நீங்கள் பேசிட்டுங்க, நான் வந்துடுறேன். வேற ஏதாவது பண்ணுவோம். நீ தனியா பேசிட்டு கை தள்ளி போடு தேவா. நீ அள்ளி போடுனேன். அந்த கருமத்துக்குள்ள கையை விட்டு இதுதான் நாங்க சொன்ன குரங்கு. அரியவே குரங்கு. ரொம்ப பயங்கரமா இருக்கானே. கேமரால பாரு. அத்தடி பூனை மீசல பூனை தெரியுது. மூஞ்சில் போதுங்க. நெய் முந்திரி மாட்டுக்கறி. தமிழ மாட்டுக்கறி சாப்பிட மாட்டேன். நான் இப்பதான் ரெக்கார்டே பண்றேன். நல்லா இருக்கு துணி. நல்ல துணி. ஆமா, எந்த குப்பையிலேருந்து பொறுக்கிட்டு இருந்தீங்க? வந்து ஆதி காலத்துல மக்கள் அப்பவே வந்து துணி நெஞ்சு துணி மாட்டை கும்பிடுறதோட தமிழன். நெய் மாட்டுக்கறியா அவருக்கு ஒரு சாப்பிட்டு சொல்லுங்க. இன்ட்ரோ தானங்க, சொல்லுங்க. நெய் முந்திரி மாட்டுக்கறி. ஓகேங்க. போட்டு சுரண்டி எடுக்கிறேன். கார்பன்லாம் உள்ள சேரணும். சிக்கனும் கருகல் இருக்குது, இதுவும் கருகல் இருக்குது. உப்பு இருக்கான்னு பாரு. அது என்னதுன்னா என்ன ஐட்டம்? நெய் மாட்டுக்கறியா? நெய் முந்திரி மாட்டுக்கறி. மாட்டை திங்கிறவன் தமிழன் கிடையாது. நெய் முந்திரி சூப்பரா இருக்கு. அந்த நெய் மனம் அப்படியே தூக்கி வேற கூட போட்டுருக்கா. இதுல சுட சுட வாயில போடுவாங்க. சூடா அதுக்கு ஏங்க எப்படி வச்சுருக்கீங்க? வினித்து ஒரு பீஸா எடுத்து வைக்கிறாங்க. சாப்பிட்டு போறாங்க. எப்ப டேஸ்ட் சொல்ல போறேன். பீஃபோட டேஸ்டும் நெய்யோட டேஸ்டும் சேர்ந்து வித்தியாசமா இருக்குது. சொல்ல முடியுங்க. தம்மு போட்டு 1 hour ஆச்சு. இல்லை மகளே, தம்மு போட்டு 1 hour ஆச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அப்படிங்க அப்புறம் நல்லா சூப்பராக இருக்கு. ஒரு கறி எடுத்து அமைக்கி பிரிக்க கேட்டுங்க. இதுல என்ன வாசனை வருது? செம்ம அரோமாவா இருக்கு. என்னமோ ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன். அது இந்த கேம்ப் ஃபயர் போட்டதுனால அதோட சைடு எஃபெக்ட். நெல்ல சூப்பராக இருக்கு. ஏடா பீஸ் பார்க்க ரைஸ் வந்துச்சு பார்த்தீங்களாடா? எல்லாரும் அப்படியே வாயில வைங்க. நார் நேரா பூ மாதிரிங்கிற எங்க பூல நார் இருக்கும்ல, ஃபைபருங்க. பூனாரி குடிச்சிட்டா. பீஸ் நல்லா வெந்திருக்கு. எல்லாரும் வாங்க சாப்பிடலாம். அவன் தமிழன். நெய் மாட்டுக்கறி முந்திரி கொட்டை. சரி, நெய் முந்திரி நெய் முந்திரி மாட்டுக்கொட்டையா? மாட்டுக்கறி. கீ பீஃப் ரோஸ்ட். அவ்வளோதான். கீ பீஃப் ரோஸ்ட். டேஸ்ட் அப்படியே டேஸ்ட் பாருங்க. மாட்டை திங்கறீங்களே வெக்கமா இல்ல? அப்படியே நெய் மிதக்க மிதக்க சூப்பர் அரோமா. பெப்பர் தூக்கலா இருக்கனால நல்லா சுருக்குன்னு இருக்கு. நெய் பீஃப் பெப்பர் பெப்பர் வந்து கடைசியா போட்டனால அதுதான் மாஸ்டர் ஸ்ட்ரோக். நம்மளோட பிரியாணி பீஃப் ரெடி ஆயிடுச்சு. சூப்பரா வந்திருக்கு.
இதே மாதிரி நம்ம நிறைய வீடியோஸ் நம்ம சேனல்ல கண்டினியூஸா போடுவோம். ஏதோ பாருங்க. ஏதோ வெளியே கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஆமா. அது கொஞ்சம் எங்களோட கம்பேக் இது. ஸோ அதனால நான் பார்த்துக்கங்க. ஸோ இனிமேல் நம்ம அடிக்கடி வீடியோஸ் போடுவோம். இது உங்கள் வைல்டு குக்கிங் சேனல். தமிழர் பரம்பரை இல்ல, நீ சோழர் பரம்பரை அல்ல, நீ பாண்டிய பரம்பரை அல்ல, நீ மரத்தமிழன் அல்ல. மரத்தமிழனாக இருந்தால் மாடுதுங்க மாடு.